Hi my dear குட்டீஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் குட்டீஸ் தமிழ் பீட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இயல் 3 இயற்கை. அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு பாடலை பார்க்க போகிறோம். பாடலோட தலைப்பு என்ன தெரியுமா? கடல். கடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கடலை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், கடல் வந்து நமக்கு என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாடலில் பாருங்க, கடல் எல்லை. இந்த பாடலை அதுக்கு முன்னாடி நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை எழுதியவர் ஒருத்தர் பேர் தெரியணும் இல்லையா? பார்க்கலாமா அவருடைய பேரை? பாருங்க, பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பாடலை எழுதியிருக்காரு. நூல் குறிப்பை பற்றி நம்ம நூல் குறிப்பை தெரிஞ்சுக்க போகிறோம். பாருங்க, நூல் குறிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இப்பாடலை பாடியவர் கவிமணி தேசிய விநாயகனார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்ற பெற்றார். நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. இந்த பாடலை பாடியவர், கடல் அப்படின்ற இந்த பாடலை பாடியவர் கவிமணி தேசிய விநாயகனார். இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்கள் எழுதியமையால் இவருக்கு பேர் வந்து கவிமணி அப்படின்ற பட்ட பெயர் கொடுத்து போற்றினாங்க. நம்ம பாடப்பதில் இருக்க இந்த கடல்ன்ற பாடல் வந்து குழந்தை பாடல்கள் அப்படின்ற தலைப்பில் முதல் பாடலாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த பாடலை பார்க்க போகிறோம். கடல். எல்லை அறியா பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுளவும் கடலே. விளைக்கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவல்லார் கடலே. பாடலை எழுதியவர் கவிமணி தேசிய விநாயகனார். பாடலை மறுபடியும் பார்க்கலாம். எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையே கருங்கடலே. பொங்கு திரைகளே கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுளவும் கடலே. விளைக்கொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடக் குதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. இப்போ இந்த பாடலுக்குரிய பொருளை பார்க்க போறோம். பாருங்க, பாடல் பொருள். எல்லையின்றி பறந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒளித்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு ஓய்வென்பதே இல்லை. பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதைப் போல் காட்சியளிக்கின்றன. எங்கும் ஒளிகின்ற உன் ஒளி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது. எண்ணில்லாத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துகளையும் கொண்டுள்ள நீ சிற்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். ஆகவே உன் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இல்லர். பாருங்க, மறுபடியும். எல்லையின்றி பறந்து விரிந்து கிடக்கும் பெருங்கடல் நீ, இரவும் பகலும் உறங்காது எப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, அலைகளை வீசி ஒழிச்சுக்கிட்டே இருக்கிற.
உனக்கு ஓய்வு என்பதே இல்லையா? உனக்கு ரெஸ்ட்ன்றதே கிடையாதா? பொங்கி வருகின்ற உன்னுடைய அலைகள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா குதிரைகள் அணிவகுத்து வர்றது போல இருக்கு. எங்கும் ஒலிக்கின்ற உன்னோட ஒளி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா? அவ்வளோ ஒரு பெருத்த சத்தமா இருக்குன்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஐயம் எழுகிறது. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது. எண்ணில்லாத மீன் வளங்களும் உன் விலை மதிப்பில்லாத முத்துகளையும் கொண்டுள்ள நீ சிற்பிகள் விளையாடுறதுக்காகவும் உதவுகிறாய். இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் நீதான் இருக்க. அந்த மழை நீரை சேர்த்து வைக்கும் பெரிய கலன்னா பாத்திரம் சொல்லுவாங்க, பெரிய பாத்திரம், கலனாகவும் விளங்குகிறாய். ஆகவே உன் பெருமைகளை எல்லாம் எடுத்து கூற வல்லவர்கள் இங்க யாருமே உன்னுடைய பெருமைகளை என்ன செய்ய முடியாது, எடுத்து கூறவே முடியாது. கணக்கிலே அடங்காத உன்னுடைய பெருமைகள் அப்படின்னு சொல்றாரு கவிமணி தேசிய விநாயகனார். இப்போ இந்த பாடலுக்குரிய பயிற்சி நம்ம செய்ய போறோம், பார்க்க போறோம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். படிக்க போறோம், சிந்திக்க போறோம், எழுத போறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பெருமை கடல், பெருங்கடல், பெரிய கடல், பெருமை கடல், பெருங்கடல். கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கருமை கூட்டல் கடலே, கருங்கூட்டல் கடலே, கரும் கூட்டல் கடலே, கரு கூட்டல் கடலே, கருமை கூட்டல் கடலே. திரை என்ற சொல்லின் பொருள் மலை, வலை, அலை, சிலை, அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது வானம், பூமி, கடல், நெருப்பு. கடல். இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. எடுத்துக்காட்டு: எல்லை, அல்லும். பொங்கு, எங்கும். இரண்டாம் எழுத்து இங்கு, இங்கு. மலையை, விலைக்கொள், லை, லை. கடலே, கடலே, டா, டா. திரைகளோ, நிறைதாமோ, ரை, ரை. பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தது என்னது? எதுகை சொற்கள். அடுத்தது, முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை சொற்கள், முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை சொற்கள். பாருங்க, எடுத்துக்காட்டு: அல்லும், அலுப்பும், ஆ, ஆ. மலையை, மகர, ம, மா. விலைக்கொள், விளையாடர், வி, வி. மழைக்கு, மதித்து, மா, மா. கடலே, கடலே, கா, கா. அடுத்தது இந்த பாடலுக்குரிய குறிப்புகள் என்ன செய்ய போறோம், நம்ம பார்க்க போறோம். இயல் 3 கடல் பாடல் பாருங்க. கடின சொற்கள்: பெருங்கடலே, அலைக்கடலே, கருங்கடலே, நிறைதாமோ, உணதொலியோ, முழக்கமோ, மகர மீனுலவும், மகிமையெலாம். சொல் பொருள் அறிவோம். மகரம் மீன், புரவி குதிரை, மகிமை பெருமை, அலுப்பு களைப்பு, திரைகள் அலைகள். பிரித்து எழுதுக. அலைக்கடல், அலை கூட்டல் கடல், கருங்கடல், கருமை கூட்டல் கடல், உணதொலி, உணது கூட்டல் ஒலி. சேர்த்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல், பெருங்கடல், மீன் கூட்டல் உலவும், மீனுலவும், முத்து கூட்டல் அளிக்கும், முத்தளிக்கும். எதுகை சொற்களை எழுதுக. எல்லை, அல்லும், இல், இல். இரவி, புரவி, ரா, ரா. பெருங்கடல், கருங்கடல், ரு, ரு. அலைக்கடல், மலையை, இலையோ. அலைக்கடல் இரண்டாம் எழுத்துலையா, லை, லை. இலையோ, லை. அடுத்தது, மோனை சொற்களை எழுதுக. அல்லும், அலுப்பும், அலைக்கடல். ஆ, ஆ, ஆ. முதல் எழுத்து ஒன்றி வருவதுதான் மோனை சொற்கள். அடுத்தது, மலை, மகரமீன், மகிமை, மா, மா, மா. அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளி. கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவை? விடை: மீன்கள், முத்துகள், சிப்பிகள்.
பாடலின் பொருளை சொந்த நடையில் எழுதுக. விடை: பெருங்கடலே, நீ இரவு பகல் ஓய்வின்றி அலை வீசுகிறாய். உனது அலைகள் குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் உள்ளது. அலையோசையா இடியோசையா என ஐயம் எழுகிறது. அலைகள் மீன்கள் முத்துகள் சிப்பிகள் உன்னுள் உள்ளது. மழை பெய்யவும் மழை நீரை தேக்கும் களமாகவும் விளங்குகிறாய். ஆகவே உன் பெருமைகளை சொல்ல வல்லவர்கள் யாரும் இல்லை. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ குட்டீஸ்.